கார் ஓடிச்சுன்னா காரும் லைட் எரியும். அது எந்த லொக்கேஷன் ஓடுதோ அந்த இது உங்களுக்கு லைன் காட்டும். இப்போ டெம்பரேச்சர்னா ஹீட்ரு டெம்பரேச்சர் உங்களுக்கு ஹீட்டில் தண்ணினா ஹீட்ரு ஆன் பண்ணி ஹீட்ரு ஆஃப் இருக்குது ஹீட்ரு ஆன் பண்ணிக்கணும். தண்ணி அதை போட்டு தான் ஹீட்ரு ஆன் பண்ணலாம். தண்ணி லோடு ஆன் ஆமாம் ஆன் பண்ணணும். ஹீட்ரு இல்லாமல் ஆன் பண்ணி அவ்வளோதான் சொத்து போகிறது. வீட்டு தண்ணி இல்லை தண்ணி ஃபுல்லாக வச்சுட்டு ஹீட்ரு ஆன் தண்ணி வந்தால் தான் ஆன் பண்ணுவீங்களா? அதெல்லாம் தேவை. ஹீட் அதிகமாக போனால் தான் அந்த வைரஸ் எல்லாம் போயிட்டாங்க.